Hello everyone, welcome back to your Bobby with Analakshmi Akilan. இன்னைக்கு ஒரு சண்டே vlog தான். ஸோ இப்போ ஒரு 10:30 இருக்கும் சண்டே மார்னிங். ஆக்சுவலாக இங்கே வீக்கெண்டில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேல காய்கறியிலேருந்து ப்ரொவிஷன்லேருந்து மிச்ச திங்ஸ் எல்லாமே வீக்கெண்டில் வந்து பீப்புளை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ நம்மளும் வந்து அதில் மிச்சம் பண்ணி ஒரு கோடி ரூபாய் சேர்த்துடணும் அப்படின்ற நப்பாசையோட வீக்கெண்ட்ஸில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நார்மலாக ஃப்ரைடே சாட்டர்டேயில் ஏதாவது ஒரு நாள் வாங்கிடுவோம். சண்டே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். சம்டைம்ஸ் அதையும் விட்டுட்டோம் அப்படின்னா சண்டே அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிப்போம். ஸோ அப்படி வரப்போ பக்கத்துலேயே தான் பார்க் அண்ட் பீச் இருக்கிறதுனால முதல்ல அங்கே போய் விசிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறப்போ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு லேட்டாக போய் சமைச்சு லேட்டாக சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய ஒரு சண்டே தான். ஸோ குக்கிங் கிளாஸும் போட்டிருக்கான். ஆனால் கேட்பாங்களா? இவ்வளோ அழகாக போகுது பாரு. என்ன தேடி போற நீ அதுக்குள்ளார? ஏய் பீச் பியூட்டிஃபுல்லாக தெரியுது இப்போ மார்னிங் டைமில். இது எப்படி இவ்வளோ பூக்குது? தேங்க்யூ. பார்த்து பறந்துடாம செம்ம அழகு. ஆக்சுவலாக மேத்தில் நேச்சர் வாக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும். போயிட்டு நேச்சரில் எப்படி மேத்தெல்லாம் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்கன்னு. இங்க பாரு பன்னீர் பூ. ஏவா சரி வாங்க வெயிட். இது செம்ம வாசமா இருக்கும் பாருப்பா. அப்போ வெயிட் பண்ணி வந்துருக்காரு இல்ல, இங்கிருந்து பார்த்தா தெரியும்ல. இது பப்பு இது ரெண்டே பூ பறிக்கிறேன். எனக்கு எப்படி பறிப்பீங்க? ஏறுவீங்களா என்ன? ஸ்மெல் பண்ணி பாரு. எப்படி இருக்கு வாசனை? எப்படி இருக்கு? வாங்க மா. எனக்கு ஒரு பூ மட்டும் மரத்துல இருந்து பறிச்சு உங்க லவர் வந்ததுக்கு அப்புறம் பறிச்சு வருவாங்க. ஐ லவ் யூ. ஓ சோ பிரிட்டி. குட்டி இல்ல மினியேச்சர். இங்க பாரு இது எக்ஸாக்ட்டா இருக்கு பாரு. சன்ஃப்ளவர் மாதிரி குட்டி சன்ஃப்ளவர். இது வரைக்கும் 3 ஃப்ளவர்ஸ் கலெக்ட் பண்ணியாச்சு. 3 ஃப்ளவர்ஸ். மேல ஃபுல்லா பண்ணிட்டு போதாமா? அதுதான் மேல இருந்து ஃபுல்லு எவ்வளவு ஒழுகுது பாரு. எவ்வளவு வேஸ்டா ஒழுகுது. நீங்க மட்டும் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? இல்ல டீ போடுவீங்களா? உடம்புக்கு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. செம்ம வாசனை. டெய்லி வந்து நிறைய பொறுக்கலாம். இதுதாண்டி சந்தோஷமே. நம்மள பறிக்கல இல்ல, அதுவே வேணும் போட்டதானே எடுத்துக்கிறோம். ஓ ஃப்ரெஷ்ஷா என்ன இன்னும் காணோம் அப்பாவை? அங்க உட்காந்து போமா?
அங்கே ஆல்ரெடி யாரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே தானே சொல்கிறீங்க? ஸோ வழக்கமாக டே டைமில் வந்து பீச் அண்ட் பார்க் போகிறதுன்றது எங்களுக்கு ரொம்ப ரேரான ஒரு விஷயம் தான். என்றைக்காவது ரிலாக்ஸாக இருக்கிறப்போ தான் இந்த மாதிரி அமையும். பட் ஈவினிங்ஸ்லேயோ இல்லை நைட்லேயோ வந்து வழக்கமாக போகிறது உண்டு தான். பட் டே டைம் பார்க்குறப்ப தான் இன்னொரு அழகு தெரியும் எப்பயுமே இந்த பீச் எல்லாம். இன்னொரு இங்கே ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னென்னா, ஈவன் வெயில் காலத்துலேயும் சில செடிங்கள்லாம் வைப்பாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பூக்கும். மழை காலத்துலேயும் அந்த மாதிரி தான். இப்போ இருக்க இந்த மழைன்னா சொல்லவே முடியாது இங்கே, குளிர்காலம்னு வச்சுக்கோங்களேன். குளிர்காலத்தில் கூட ரொம்ப அழகழகான செடிங்கள்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக இந்த சிட்டியை வந்து பராமரிப்பாங்க. மரத்துலேயும் நேச்சுரலாகவே இந்த சீசன்லன்னு சில பூக்கள்லாம் பூக்கும்ல, அதுவும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக ரோட்லேருந்து இந்த 2 ரோடை க்ராஸ் பண்ணால் உங்களுக்கு பீச்சு. நீங்கள் அப்படிலாம் சாதாரணமாலாம் க்ராஸ் பண்ணிட முடியாது. நாங்கள் வந்து வந்திருக்கிற இந்த ஏரியா லேக் பார்க்கோட இந்த கார்னர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக ரோடை க்ராஸ் பண்ணி போகிறதுக்கு எந்த ஆக்சஸும் கிடையாது. வேறு வழியே இல்லை, அண்டர் பாஸ் வழியாக தான் நீங்கள் போகணும். இது தப்பில் எட்டி பிடிச்சாப்பில் இருக்கக்கூடிய பீச்சுக்கு நீங்கள் போகணுன்னு ஒரு 1/2 கிலோமீட்டர் வந்து அண்டர் பாஸ் வழியாக நீங்கள் ட்ராவல் பண்ணி தான் போகணும். பட் இந்த ஒரு நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிட வேணாமேன்றதுனால நடக்கிறத பற்றிலாம் யோசிக்காமல் ரொம்ப அழகாக இந்த டைமை வந்து ஒரு ஃபேமிலி டைம், அது மாத்திரம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல ஒரு வெதர் இருக்கிறப்போ அது ஜாலியாக என்ஜாய் பண்ணிடணும் அப்படின்றதுனால வந்துடுவோம். இங்கே இருக்க ரொம்ப அழகான விஷயம் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான ஃபவுண்டனுங்க. எங்களுக்கு வழக்கமாக அந்த கட்டடங்கள் பார்க்குறதோ இல்லை மால்குள்ளே போகிறதோ எங்களுக்கு அது பெரிய விஷயமா இருந்ததே கிடையாது, எப்பயுமே இருந்ததே கிடையாது. எங்களுக்கு எப்பயுமே இந்த பக்கத்தில் கடல், இந்த மாதிரியான சின்ன சின்ன செடி கொடிகள், அது வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். ரீசன் என்னன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒரு விஷயம் வந்து பலன் அடைஞ்சிருந்தால் மாத்திரம் தானே அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. நாங்கள் இதனால் நிறைய பலன் அடைஞ்சிருக்கோம். அதனால தான் திருப்பி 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 அந்த நேச்சர் பின்னாடியே ஓடுறோம். என்றைக்காவது நீங்கள் ரொம்ப கவலையாக இருந்திருக்கீங்களா? நேச்சுரலாக அது இல்லாத எந்த மனுஷனுமே இருக்க மாட்டாங்க. நாங்களும் அப்படி தான். அப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி என்னடா அப்படின்னு நினைக்கிறப்போ ஒரு 1/2 hour போய் சும்மா அந்த மாதிரி வெட்ட வெளியில் இருந்துட்டு வாங்களேன், ஒரு புல்லில் நடந்துட்டு வாங்க, பக்கத்தில் ஏதாவது ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் சும்மா ஒரு 1/2 hour எதுவுமே பண்ணாமல் யார் கூடயும் பேசாமல் சும்மா அப்படியே நின்றுட்டு வரலாம். இல்லையா, கச்ச கச்ச கச்சன்னு இருக்கக்கூடிய நாங்கள் சென்னையில் இருக்கிறப்பவே மொட்டை மாடியில் போய் நின்று அந்த நட்சத்திரத்தை சும்மா பார்த்துட்டு சும்மா அமைதியாக இருந்துட்டு வருவோம். அடுத்த போராட்டத்துக்கு நம்மளை அவ்வளோ சூப்பராக இந்த நேச்சர் வந்து நம்மளை தயார்படுத்தி அனுப்பும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு ரீசன் தான் எங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நேச்சர் ஓரியன்டான திங்ஸ் ஏதாவது ஒரு பிளேஸ் இருந்தது அப்படின்னா அதை நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி இந்த நேச்சர் மாதிரி நம்மளை பார்த்துக்கிற ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. அதை நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணல. நிறைய நாள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாமல் தான் ஓடிட்டுருப்போம். பட் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். போராட்டங்கிறது வந்து அம்மா வயிற்றுலேருந்து நம்ம உந்தி வெளியில் வர நாள்லேருந்து மறுபடியும் இந்த பூமி தாயோட மடியில் போய் அதே மாதிரி சுகமாக படுத்துக்கிற நாள் வரைக்கும் போராட்டம்னு ஒரு விஷயம் இல்லாமல் ஒவ்வொரு ஜீவராசியும் பிறக்கவே இல்லை. ஈவன் ஞானி, எல்லாத்தையும் துறந்த ஞானி கூட கடவுளை தேர போராட்டத்திலேயே தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அதனால் போராட்டங்கிறது தான் இந்த பிறப்போட தாத்பரியமே, அதுதான் அதோட பர்பஸே. பட் அதுக்கு நடுவில் நம்ம எவ்வளோ அழகாக நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கோம், எப்படி நம்மளை வந்து ரெஜுவினேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதுக்கு நேச்சரே வந்து சொல்யூஷன் வச்சுருக்கு. அதை தேடி நம்ம போகிறதில்ல. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டென்ஷனாக இருந்தால் 10 or 15 minutes போய் அந்த பார்க்லேயோ இல்லை அந்த புல் தர எங்கேயாவது இருந்ததுன்னா புல்லில் சும்மா வெறும் கால் வச்சு பாருங்களேன், அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். இங்கே வர நிறைய பூனைக்குட்டி இருக்கும். இந்த பூனைக்குட்டிக்கு வந்து ஒரு பிஸ்கெட் வச்சு பார்த்தா அது சாப்பிடல, அதனால் கண்ணில் வச்சு நுணுக்கி பவுடராக்கி வச்சுட்டு வந்திருக்கோம். அட்லீஸ்ட் அப்படியாவது சாப்பிடும் அப்படின்றதுனால. ஸோ வாக்கிங் முடிச்சாச்சு. இப்போது நேராக கடைக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் நான்வெஜ் கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். இந்த வாழைப்பழம் இப்போ எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 4.5 dirham அப்படின்னா அரௌண்ட் 100 rupees வருது. அது இப்போ ஆஃபர். நார்மல் டேஸில் ஒரு 6 dirhams கிட்ட வரும். ஸோ இந்த அந்த சூப்பர் மார்க்கெட்லேயே இங்கே வந்து ஃபிஷ், கிராப் எல்லாமே இருக்கும். இங்கே கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். நம்ம ஊர் மீனுங்கள்லாம் கிடைக்கும்.
ரேட் என்னமோ இது வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்காது, கிட்டத்தட்ட இந்தியன் அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நண்டும் இறால் தான் வாங்கியிருக்கோம். நண்டு வந்து கம்பல் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா வீட்டில் 2-3 வாரமாக 3 பேருக்குமே உடம்பு சரியில்லை, பயங்கரமான கோல்டு காஃபு ஃபீவர். அதனால் இன்றைக்கி நண்டு செஞ்சே ஆகணுன்றதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. எண்ணெய் விட்டு வழக்கம் போல் சோம்பு, பூண்டு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, வெங்காயம். இப்போ நான் இஞ்சி சேர்க்க மாட்டேன். இது நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இது நல்லா வதங்கி வர்றப்பவே வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இது எல்லாமே ஆட் பண்ணிப்பேன். ஆட் பண்ணுறப்போ இதுலேயே வந்து அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போயிடும். அந்த ரீசனுக்காக தான். ஏன்னா நண்டு போட்ட பிறகு சரியாக பெரட்ட முடியாது. அதனால வெங்காயம் வதக்கிறப்பவே நீங்கள் இந்த மசாலாலாம் போட்டு வதக்கிட்டிங்கன்னா ஈஸி. அது நல்லா வதங்கின பிறகு அப்புறம் நான் தக்காளி சேர்க்குறேன். நல்ல நாட்டு தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி கூட சேர்க்கலாம். இதுக்கு நான் நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இது நல்லா சேர்த்த பிறகு நண்டு போட்டு கொஞ்சம் பொறுமையாக கிளறி விடுங்க. நான் கொஞ்சம் சின்ன சட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கிறப்போ ஈஸியாக இருக்கும் கிளறதுக்கு. கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை தனியாக வேக வச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது நல்லா வெந்துட்டே இருக்கிறதுக்குள்ளார கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரை மூடின்னு வச்சுக்கோங்களேன், அரை மூடி தேங்காய், எனக்கு கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுக்காக ஒரு 3 பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு இஞ்சி. இதில் வேறு மசாலாஸ் எதுவுமே நிறைய போட மாட்டோம். கொஞ்சமாக சோம்பு மாத்திரம்தான், பட்டை கிராம்பு அதெல்லாம் நான் போடலை இந்த தடவை. இதை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்க அப்படின்னா இது அந்த இதோடவே சேர்ந்து மசாலாவோடவே சேர்ந்து அது கூட வேகிறப்போ நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கிராப் கறி. ஸோ நண்டு ரெடி ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம ப்ரான் கிரேவி பண்ணிடலாம். ப்ரான் வந்து நம்ம வழக்கமாக பண்ணுற தொக்கை விட இந்த கோகனட் மில்க் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ரைஸ் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் விட்டுட்டு சோம்பு நல்லா பொரியிற நிமிஷத்தில் வெங்காயத்தை வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக குறைன்னு அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்னஸ் வந்துடும். இந்த மாதிரி குறைன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய கிரேவிக்கு நிறைய சாந்து கிடைக்கும். அதுக்காக சீக்கிரமாகவும் வதங்கிடும். இது வதங்கிட்டே இருக்கிறப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். இதில் வேறு கரம் மசாலா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது எல்லாமே சேர்த்து வெங்காயம் வதக்கிறப்ப இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எறா சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதில் நீர் விடும். அப்போது வந்து அந்த மிளகாவோட வாசனை வந்து சீக்கிரம் போகாது. எண்ணெயில் வதங்குறப்போ சீக்கிரம் ஆகிடும். இந்த சமயத்தில் நான் வந்து ப்ரான் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ நான் தக்காளி சேர்க்கலை, ஏன்னா ப்ரானும் கொஞ்சம் வதங்கணும். அதுக்காக தக்காளி சேர்த்துட்டா அது வேறு மாதிரி வேகும். அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக அந்த சட்டியில் இருக்கக்கூடிய அந்த சூடு ஸ்ட்ரைட்டாக ப்ரானில் படுறப்போ உங்களுக்கு அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போயிடும். அதுக்காக போட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிறப்போ ப்ரானில் ஒரு சின்னதாக ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போயிடும். அப்படி சப்போஸ் இல்லைன்னா கூட நீங்கள் தனியாக எண்ணெய் விட்டு உப்பு மஞ்சள் போட்டு ப்ரானை தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்க்கலாம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தக்காளியோடு சேர்க்குறப்போ ஒரு மாதிரி அது வேகும், வதங்காது, ஃப்ரை ஆகாது. அதனால் இதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி கூட பேஸ்ட்டாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு அந்த சாந்தும் கிடைக்கும், அதே சமயத்தில் அந்த தக்காளி போட்ட மாதிரியான அந்த டேஸ்ட்டும் இருக்கும். இல்லைன்னா தக்காளி பியூரியாக இருக்கிறப்போ அந்த டேஸ்ட் உங்களுக்கு நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கிற அந்த ஃப்ளேவர் கொடுக்காது. அதுக்காக இது நல்லா வதங்கின பிறகு இதில் கொஞ்சமாக தேங்காய் பாலில் நான் கொஞ்சமாக அந்த சக்கையும் போடுவேன். ஏன்னா வெறும் பால் ஊற்றினா உங்களுக்கு அந்த சாந்து கிடைக்காது இல்லையா. அதனால் கொஞ்சமாக அடியில் இருக்கிறப்போ ரொம்ப இருத்துடாமல் அந்த பாலோடு சேர்த்து அந்த சக்கையும் கொஞ்சமாக போட்டப்போ கொஞ்சம் திக்காக கிடைக்கும் கிரேவி. அதுக்காக அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போது ப்ரான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நண்டு இறக்குறப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மிளகு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. மிளகு அப்படியே கம்மி பண்ணிவிட்டு அந்த காரமும் அந்த நண்டோட அந்த சாரும் உள்ளே இறங்குறப்போ சளி எல்லாம் எடுத்துரும். யாருக்கெல்லாம் நிறைய சளி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி கிராப் கறி வாங்கி பண்ணி கொடுங்க, நல்லா சளி எடுத்துரும். ஸோ ப்ரான் கிரேவியும் கிராப் கறியும் ரெடி ஆயாச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக தூங்கியாச்சு. அன்றைக்கி ஈவினிங் ஃபிஃபாவோட அந்த ஃபைனல் மேட்ச்சு
அபுதாபியே ஆர்ப்பரிச்சிச்சுன்னு தாங்க சொல்லணும். வெளியில் அப்படியே காமிக்கிறேன், எப்படி அங்கே சவுண்ட் தெரியுதுன்னு பாருங்கள். வெளியில் அங்கங்கே காமன் ஸ்க்ரீன், வீடு எல்லா இடத்துலையும் ஃபிஃபா தான் போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு அருமையான அமைதியான ஒரு சண்டே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வந்து டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். ஏன்னா அந்த மார்கழி மாதம் கோலம் போட்டது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே வாசலே இல்லாத இடத்துல நான் எங்கே கோலம் போடுவேன். அதனால் பேப்பரில் போட்டு என்னோடய சந்தோஷத்தை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க. கோலம் அப்படி இப்படி இருந்தாலும் தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கோலம் போட பிடிக்கும், அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அண்ட் அருமையான திருப்பாவையோடு சேர்ந்து டெய்லியுமே வந்து ஷார்ட்ஸில் வருது. டெய்லி ஒரு திருப்பாவை, டெய்லி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான சிக்கு கோலம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட தெரிஞ்ச கோலங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். ஏன்னா ஷார்ட்ஸ் நோட்டிஃபிகேஷன் வருதா அப்படிங்கிறது தெரியல. நிச்சயமாக இன்றைக்கி யூஸ் இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த 1 minute ரொம்ப பியூட்டிஃபுல்லான கோலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். தோன்று